ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பேபிக்கு தேவையான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ராடக்ட். எஸ், இது ஒரு பவுட்ரு போட்டு யூஸ் பண்ணுற ஒரு பாக்ஸ். ஆக்சுவலி எல்லா பாக்ஸை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி நீங்களே பாருங்கள். எஸ், இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அந்த பஃப்பு இருக்கு இல்லையா, அது மேலே கேப் டைப் இருக்கும். இந்த கேப்பை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு அது உள்ளே பவுட்ரு போட்டு ஃபுல்லாக பவுட்ரு போட்டு திரும்பி அது கேப் போட்டு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது ஒரு ஈஸி மெத்தட், ஒரு நல்ல நியூ டைப்பான ஒரு பவுட்ரு பாக்ஸ். இது ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒரு 300க்குள்ளே இது கிடைக்கும். வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.